ஒரு வசனம், பாடல், சண்டை காட்சின்னு நம்ம பார்க்குற சினிமாவாகட்டும், சீரியல் ஆகட்டும், இல்லை வெப் சீரிஸ் ஆகட்டும், நமக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் என்கேஜிங்காகவும் இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் ஓகே, டென்ஷன் ஆகாதீங்க. உங்கள் டிவி சரியாக தான் இருக்குது, ஆடியோ லெவலும் கரெக்டாக தான் இருக்குது. நான் தான் என்னுடைய ஆடியோவை மியூட் பண்ணி பேசினேன். ஸோ ஒரு சின்ன விஷுவல், ஒரு 5லேருந்து 10 செகண்ட் கூட நம்மளால் ஆடியோ இல்லாமல் பார்க்க முடியல, நமக்கு போரிங்காக இருக்குது இல்லையா? இதுதான் சவுண்ட் ஆடியோவுடைய இம்பார்ட்டன்ஸ். அப்படி இன்றைக்கி நம்ம இந்த ஆடியோ ஏரியாவில் சவுண்ட் எஃபெக்ட்ஸ், அதுவும் எஸ்பெஷலி ஃபாலி அப்படிங்கிற ஒரு ஆர்ட்டை பற்றி பார்க்க போகிறோம். திஸ் இஸ் நத்திங் பட் நம்ம எந்த ஒரு காட்சியை பார்த்தாலோ இல்லை பாடலை பார்த்தாலோ சண்டை காட்சியாக இருந்தாலும் அதில் வர சின்ன சின்ன சவுண்ட்ஸ் எல்லாமே எப்படி உருவாக்கப்படுது, அந்த உருவாக்குற சவுண்ட்ஸ் அந்த சீனில் எப்படி பொருந்துது, எப்படி அதை டெக்னிக்கலாக சிங்க் பண்ணுறாங்க, ஒரு காட்சி எந்த ஒரு ஓசையும் இல்லாமல் எந்த ஒரு சப்தமும் இல்லாமல் எப்படி இருக்குது, அதில் இவங்க ஒர்க் பண்ணதுக்கப்புறமா அந்த காட்சி எப்படி சிங்கில் நமக்கு பார்க்கும்போது இன்ட்ரெஸ்டிங்காக என்கேஜிங்காக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம இந்த ஆடியோகிராஃபி ஃபீல்டில் ரொம்ப ஸ்கில்ஃபுல்லாக பல வருஷங்களாக சூப்பர் டூப்பர் ஹிட் மூவிஸ் எல்லாம் கொடுத்த சில டெக்னீஷியன்ஸை பற்றி பார்க்க போகிறோம். அதுலேயும் சில ஃபோலி ஆர்டிஸ்ட் நமக்காக இந்த ஷோக்காக எக்ஸ்க்ளூசிவாக சில சவுண்ட்ஸ் எல்லாம் க்ரியேட் பண்ணி காட்ட போகிறாங்க. ஸோ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாமா? பல ஆண்டுகள் இந்த சவுண்ட் இண்டஸ்ட்ரியில், அதாவது ஒரு ஃபாலி ஆர்டிஸ்டாக இருக்கவர் தான் வேங்கை ராஜேந்திரன், அலைஸ் இப்போ ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி ராண்டி ராஜ். ஸோ இந்த ஃபோலே ஆர்ட், இந்த ஃபோலே ஆர்டிஸ்ட்ரி அப்படிங்கிறது இந்த பேர் காரணம் என்ன சார்? காரணம் என்னன்னா, ஒரு ஃபாலின்றவர் அவர் ஒரு ஃபாலி ஆர்டிஸ்ட். அவர் பேர் ஃபாலிங்கிறது ஒரு ஒரு ஆளோட பேர், மனிதருடைய பேர். ஆமாம். அவர் என்ன பண்ணியிருக்காங்க, அப்போ டைரெக்டாக ஹாலில் வச்சு மிக்ஸ் பண்ணுவாங்களாம். மிக்ஸ் பண்ணும்போது அவர் அங்கே வேலை செஞ்சுருக்காரு, பெருக்கிறது பண்ணுறது இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காரு. பண்ணும்போது அவருக்கு இன்ஜினியர் நல்லா கொஞ்சம் பேசியிருக்காரு. அவர் போய் ஒரு லஞ்ச் டைமில், சார் ஏன் சார் இந்த மாதிரி கேப்லாம் விழுது, அதுக்கு ஸ்டெப்ஸ் எல்லாம் நடந்தே கொடுத்தா கூட நல்லா இருக்குமே சார், நடந்து கொடுத்தா அப்படின்லாம் சொன்னதுனால உடனே என்ன பண்ணியிருக்காங்க, ஏன் இவன் சொல்கிற ஐடியா நல்லா இருக்கு, இதை பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு அது பண்ணும்போதே மைக்கில் அப்படியே வச்சு மிக்சிங்கில் அப்படியே நடக்கிறது பண்ணுறதெல்லாம் பண்ணாங்களாம். அதனால அது ரொம்ப மேட்ச் ஆனதுனால அப்படியே இது லைவாக பண்ணணும் எல்லாமே அப்படிங்கிற லெவலுக்கு அப்படியே கொண்டு வந்ததுனால அவர் நின்ட்டார் அந்த ஃபாலோயிங். ஓகே, ஸோ எவ்வளோதான் இன்ஜினியர்ஸ் டெக்னீஷியன்ஸ்லாம் இருந்தாலும் கூட ஒரு சின்ன ஐடியா ஃபாலோயிங் ஒட்டுமொத்த ஆர்டிஸ்ட்ரிக்கு பேரே ஃபாலோ ஆர்ட் மாதிரி. நீங்கள் எந்த வருஷத்துலேருந்து இது பழக ஆரம்பிச்சிங்க, எப்போத்துலேருந்து இது நீங்கள் இந்த தொழிலில் இருக்கீங்க? நீங்கள் நான் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போது இந்த அன்புன்ற கூப்பிட்டதுனால தம்பதிகள் படம் பேர், சிவகுமார் ஹீரோ, 2 ஹீரோயின். அது அப்போ எனக்கு கூட பெட்டி தூக்க வச்சோன்னா எனக்கு உலகமே சினிமா எல்லாரையும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசையில் பெட்டி தூக்கம் வந்தேன். வந்துட்டு உள்ள ஹாலில் உட்காந்து பெரிய தகர டப்பா அது இது இல்லை, இது என்ன புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லி கம்முனர்ரா அப்படின்னாரு. அப்புறம் இதெல்லாம் இருக்கு அப்படின்னு மதிக்க மாட்டாங்க, வர மியூசிக் இருக்கிறவங்கள தான் மதிப்பாங்க. தகர டப்பாலாம் வெளியே வச்சுருங்க, வந்தவங்க கூப்பிட்றோம் வாங்க அப்படின்னு மதிக்கவே மாட்டாங்க அந்த எஃபெக்ட்ஸை. அப்போ உட்காந்து அப்புறம் எங்கள் ஸ்ட்ரீட் வந்தோடனே நாங்கள் எடுத்துன்னு போய் எல்லாத்தையும் உள்ளே எடுத்துக்க வைப்போம். எல்லாத்தையும் இப்போ ஒரு படத்தை பார்த்துட்டு அதெல்லாம் எடுத்து வைக்கணும். கப் அண்ட் சாசர் குடிச்சிட்டு வைக்கிறது, பேப்பர் ரெடியாக படிச்சுட்டு மடிக்கிறது, இப்படி ஒவ்வொன்றும் டக்குன்னு எடுத்து வைக்கணும். எடுத்து வச்சோன்னே அவர் எங்கள் ஓனர் உட்காந்து படம் பார்த்தோன்னே, ஏன்னா அது டேக் ஃபிலிமில் போகிறதுனால ரொம்ப பார்த்து கொடுக்கணுனால அவரே தான் கொடுப்பார். எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும், நான் ஒன்று வாங்கி கொடுக்கலாமான்னு பார்ப்பேன், நான் சிங்கில் கொடுத்துட்டா ப்ராப்ளம் ஆகிடுவோம் அப்படின்ட்டு. நான் கொடுக்குற டைமில் நான் இந்த வாட்டி கண்டிப்பாக கொடுக்குறேங்கன்னு சொல்லிவிடுவேன் மானிட்டரில். கொடுக்குற டைமில் வெடுக்குன்னு பிடிங்க அவரே கொடுத்துருவார். அந்த மாதிரி என்று எப்படா அந்த மைக்கில் நம்ம உட்காரதுன்னு வெறியிலே இருப்பேன். சவுண்டு நம்மளும் ஒரு நாளைக்கு கொடுக்கணும். அப்போ தான் பூவே பூச்சுடவா கேரளாவில் போய் பண்ணோம். ஃபஸ்ட் படம் மோகன்லால் சார் பக்கத்துலேயே உட்காந்துருந்தாங்க. இந்த வயசுலலாம் என்னோட எஃபெக்ட்ஸ்க்கு இந்த மாதிரிலாம் வந்திருக்கு படிக்கிற வயசுன்னு கேட்டார். அப்புறம் ஜிஜோ சார் உள்ளே உட்காந்துருக்காங்க. அந்த அந்த பெல் அடிக்கிறது பத்மினி அம்மா பண்ணுறதெல்லாம் நான் பண்ணேன். அப்போ அவர் வெளியே போயிட்டார் எங்கள் அன்பு. நான் பண்ண உடனே அவங்க இந்த தம்பி யார் கொடுத்தது, அந்த தம்பி அப்படியே கண்டினியூ பண்ண சொல்லு அப்படின்ட்டாங்க. ஃபஸ்ட்டு அன்புன்ட்டு வந்தேன், அப்புறம் ராஜு சார்கிட்ட வந்தேன். அவர்கிட்ட தான் பெரிய பெரிய படங்கள், அஜித் படம், அவர் பில்லா ஃபுல் லைவ் அவர் கூட நான் தான் லைவ் பண்ணேன். அந்த ஃபஸ்ட்டு ஷூ இறங்குறது கூட ஓப்பனிங்கில் அந்த ஷூ இறங்குறதுலேருந்து இவர் பெரிய தலை சார் படத்தை நம்ம பண்ணுறோம் எஃபெக்ட்ஸ்னு வெளியே வேறு எல்லாத்தையும் சொல்லுவேன். லைவ் ஃபாலி பண்ண, ஆனால் பேர் அவருக்கு தான், நாங்கள் ஃபாலி ஒர்க் பண்ணுவோம். இவர்கிட்ட வெளியே வந்துட்டு நம்ம எப்படியாவது ஒரு பெரிய படம் பண்ணோம் அப்படின்ட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டேன். வச்சோன்னே அப்போ சிங்கம் படத்தில் அவருக்கும் ஹரிசாருக்கும் அது சின்ன பிரச்சனை தெரியல. டக்குன்னு அவர்கிட்ட வெளியே போனவங்க யார் அப்படின்னோடனே தான் என்ன ராஜேந்திரன் ஒரு பையன் இருக்கான் அவனை கூப்பிடுங்க அப்படின்னாரு.
அப்போ தான் கூப்பிட்டு ஹரி சார் என்னை கூப்பிட்டு கொடுத்தாரு. உண்மையிலே அவர் கொடுக்கலன்னா எனக்கு ஆள் அடையாளமே தெரியாமல் போயிட்டுருக்கு. அப்போ பண்ணி வேங்கை நல்லா பண்ணி கொடுத்தேன். அதான் அப்போ தான் ஃபஸ்ட்டு ராஜேந்திரன் போட்டிருந்தாங்க டைட்டிலில். அதுக்கப்புறம் வெளியே வர படம் எல்லாம் ஃபுல்லாக வேங்கை ராஜேந்திரன் போட்டேன் கூட. அப்புறம் ஃபைட்ரு மாதிரி இருக்குது, என்ன இவ்வளோ லென்த்தாக வச்சுருக்க பேர் அப்படின்னாங்க. அப்போ தான் உரியடி 1 பண்ணுறேன். விஜயகுமார் சார் வந்து கொஞ்சம் மாடலாக மாற்றேன் அப்படின்னு. அப்போ தான் என்ன பண்ணேன், காஞ்சுரின் படம் பார்த்தேன். அது இங்கிலீஷ் படம் நிறைய பார்ப்பேன், சவுண்ட் சிங்கர். அதில் ஒருத்தர் இப்படி கை தட்டுறதை மிரட்டியிருப்பார். அது பண்ணது யார் எஃபெக்ட்ஸ்னு பார்த்தா ராண்டி வில்லியம்ஸ்னு வந்தது. அதுலேருந்து உண்மையில இருந்தால் காலில் விழுந்து கும்பிட்டுருப்பேன். ஏன்னா அவ்வளோ பெரிய ஒர்க்கை தேட்டரில் ஒரு எஃபெக்ட்ஸ் மிரட்டியிருக்கோம். அதுலேருந்து ராண்டி ராஜ்னு என் பேர் அந்த படமே அந்த அந்த கிளாப் கொடுக்குற அந்த ஒரு ஜர்க்குக்காக தான் பார்க்கவே தேட்டரே பயந்துருவாங்க. ஒரு படம் ஒன்று பார்க்கும்போது பாட்டு டைலாக்ஸ் அப்படியே நம்ம கேட்டுட்டு வந்தோம். நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம கேட்குற எல்லா சவுண்டையும் மியூசிக் டைரக்டர் தான், அவர் தான் போட்டிருக்காரு, மியூசிக் போட்டிருக்காரு அப்படின்னு நினைப்பாங்க. பட் அதில் வந்து இப்படி ஒரு டிபார்ட்மெண்ட், இதில் இப்படி ஒரு கலை இருக்குது, இவங்கள மாதிரி ஆட்கள் இருக்காங்கன்றது தெரியணும் அப்படிங்கிறது. மேடம், நாங்கள் பிதா மகன் ஒரு படம், இப்போ ராஜ் சார்ட்டுன்னு அசிஸ்டண்டாக இருக்கேன். அப்போது அந்த விக்ரம் சார் வந்து ஒரு ஜெயிலில் ஃபைட் நடக்கும். அந்த சீனை சூப்பராக வச்சுருப்பாங்க ஷார்ட்டு. அவர் அடிச்சு இப்படி உதறுவார், மண் ஃபுல்லாக கொட்டும். அந்த சவுண்டெல்லாம் நாங்கள் ஃபாலியில் இருக்கும்போது உயிருக்கும் போயிட மாட்டோம், மூக்கில் இருக்குமா அதெல்லாம் பார்க்க மாட்டோம். சவுண்டுனா அப்படியே பாண்டில் மண்ணை கொட்டிட்டோம், ரெடி டேக்குன்ட்டோம். அப்படியே பிரசாத்தில் தான் எடுக்கிறாங்க. எடுத்து அப்படியே தலையில் கொட்டிக்கிட்டு இப்படி பண்ணுவேன். இப்படி ஃபுல்லாக மண் கொட்டி அது சைலண்ட் ஆனவனு தான் ஓகே அப்படின்வாங்க. அதுக்கப்புறம் போய் மூஞ்சி அலம்புவோம். அதே மாதிரி பாட்டில் சவுண்டுங்க. அப்போல்லாம் இப்போ லைப்ரரி வந்துடுச்சு, அப்போ லைப்ரரி கிடையாது. ஒரு பிளாஸ்டிக் டப்பில் கிளாஸ் எல்லாம் ஒடிச்சு அதில் போட்டுருவோம். ஃபைட்டில் அடிச்சு உழுதுன்னா அப்படி கையை உள்ளே விட்டு கை கிளிதா பண்ணுதெல்லாம் பார்க்க மாட்டோம். எதுவுமே இருக்காது. ஒரு அலுமினியம் வச்சுப்போம், அதுவும் சவுண்டு தனியாக கேட்குது பண்ணுவாங்க. சரி ஓகே போட்டு அதை பார்க்காம உள்ளே வண்டி கையை விட்டுட்டு கிளாஸ் வண்டி இப்படி பண்ணுவோம், அடிச்சு அப்படி கொட்டுவோம். அது என்ன கீழ்ச்சிக்கும் பண்ணிக்கும் அதெல்லாம் பார்க்கவே மாட்டோம். ஆனால் நிறைய அடிபட்டுருக்கோம். ஆனால் அந்த தொழில் லைவ் இப்படி தான் இருக்கணும், உண்மை அந்த மூடு போயிடும். அதனால தான் இன்றைக்கி நம்ம வந்து இங்கிலீஷ் படம் பண்ணுற லெவலுக்கு நம்ம வந்திருக்கோம். அந்த உழைப்பு வீண் போகலை. இப்போ நம்ம லைவ் சொல்கிற பார்த்தீங்களா, அதுக்கு ப்ராப்ஸ்ன்னு கொடுக்கணும் அவங்களுக்கு. அதே ஸ்டெப்ஸுக்கு வந்து அவங்க ஃபீட்டுன்னு கேட்பாங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பண்ணணும். ஹேண்ட் டச் தனியாக கொடுக்கணும், குரூப் ஸ்டெப்ஸு குரூப் ஃபீட் தனியாக கொடுக்கணும். இந்த மாதிரி அவங்களுக்கு கொடுக்குற ட்ராக் இந்த மாதிரி கொடுக்கணும். இப்போது லைன் ஒர்க்குங்கிறது வீட்டில், இப்போ வீடியோங்கிறது பயம், எங்கேயா வெளியே போயிடும் பண்ண. அதுக்கு இங்கே லைவ் பண்ணால் நம்ம ஆர்டிஸ்ட்லேயே போட்டு ஒர்க் பண்ணிட்டு என் ஆர்டிஸ்க்கு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுவேன். ஆடியோ வண்டி தான் இருக்கும், வீடியோ என் ஆர்டிஸ்டில் தான் இருக்கும். வீட்டில் போயிட்டு நான் ஒர்க் பண்ணுறேன்னா அதில் ஃபுல்லாக கார் வந்து நிற்கிறது, பைக்கு, அது என்ன பைக்கோ. இப்போ ஹீரோ ஹோண்டானா ஹீரோ ஹோண்டா அன்றைக்கி நைட்டே போய் ரெக்கார்ட் பண்ணுவேன். பைக்கை நைட் வச்சு சைலண்ட்டாக இருக்கிற இடத்துல போயிட்டு, மண்ணில் போகிற மாதிரி இருந்தால் மண்ணில் போகிற மாதிரி இடத்துல போய் வச்சு ரெக்கார்ட் பண்ணுவேன். அந்த டயர்லாம் தேயணும், அந்த மாதிரிலாம் வச்சு சவுண்ட் எடுப்பேன். இன்றைக்கி ஒரு பையன் ஹீரோ காலேஜில் வந்து நிற்கிறான், பணக்கார விட்டு பையனா, அது 1.5 லட்ச ரூபா பைக்குனா அந்த பைக்கை எப்படியாவது ப்ரொடியூசர்கிட்ட பேசி அந்த பைக் எடுத்து போயிட்டு நைட்டில் வச்சு ஐல்டிங்லேருந்து கமெண்ட் ஸ்டாப்பு, ஸ்டார்ட் அண்ட் மூவ், ஸ்பீடாக ரன்னிங் போகிறது எல்லாம் நைட் வச்சு எடுத்துருவேன். அதை நான் வீட்டில் வச்சு அழகாக அதுக்கு என்ன சிங்கோ அதை கொண்டு பண்ணிவிடுவேன். அதே மாதிரி பஞ்சு போட்டுட்டு அப்போலாம் தேட்டரில் கண்ணாடி வைப்ரேட்லேருந்து சவுண்டு கேட்பேன். அது சப்புக்கு எப்படி கேட்குது அந்த சவுண்டு. அப்புறம் கதவை திறந்துட்டு போய் கேட்பேன், அந்த ஹம்மு கேட்குதா, அந்த அடிக்கிற அடி சப்புக்கு வச்சது அப்படின்னு பார்ப்பேன். அப்படி ஒவ்வொன்றும் நல்லா யோசிச்சு பண்ணால் நல்லா வரலாம். நெக்ஸ்ட்டு குடிக்கிறது இப்போ லைன் அப்படிங்கிறதுல அதில் என்ன சவுண்ட்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறீங்க? அதான் மேம், அதில் வந்து லைன் ஒர்க்கில் வந்து பஞ்சஸ், இந்த ஆம்பியன்ஸ், நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கோம், வீட்டுக்குள்ளே இருந்தால் ஒரு சுற்றி ஒரு காலி பிளேஸ்னால் அது வேறு மாதிரி கேட்கும். நிறைய லைன் கொடுத்தனா வீடுங்கள்லாம் எப்படி கஜன்னு இருக்கும். உள்ளே உட்காந்தோம்னா அந்த ஆம்பியன்ஸ் எல்லாம், ஒரு குழந்தை கத்தும், ஒரு குழந்தை அழுவும், ஒரு இடத்துல டிவி ஓடிக்கிட்டு இருக்கோம், ஒரு வீட்டில் எஃப்எம் கேட்டுட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ஆம்பியன்ஸ் கடைன்னு அப்படி இருக்கணும். அந்த மாதிரி நம்ம ஐடியா பண்ணி போடணும். ஸோ நான் பார்த்த வரைக்கும், நான் சீரியல்ஸ் டப்பிங் பேச போகும்போதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். சில சீரியல்ஸோடது நீங்கள் சொன்ன மாதிரி அந்த தண்ணியில் போகிற அந்த மாதிரி அட்வென்ச்சரான சீரியலில் வந்து பக்கெட்டில் தண்ணி வச்சுட்டு ஒருத்தர் வந்து சவுண்டு கொடுத்துட்டு இருந்தார். அப்புறம் அந்த பிளாஸ்டிக் கவர் வச்சு கசக்கி இதெல்லாம் சவுண்ட்லாம் பண்ணிட்டு இருந்தார். அப்போது நான் பார்த்த அந்த ஃபோலி ஆர்டிஸ்ட்லேருந்து இப்போது நான் யூடியூப்பில் பார்க்குற வீடியோஸ்லேருந்து இப்போ ஒரு லைவாக உங்களை பார்க்குறேனே, எல்லாருமே இந்த ஷார்ட்ஸ் பனியன் வந்து ஒரு ட்ரெஸ் கோட் மாதிரி ஃபாலோ பண்ணுறீங்க. மைக்கு முன்னாடி நம்ம பேண்ட்டுலாம் ஸ்டைலாக போட்டுன்னு அதெல்லாம் சவுண்டு கொடுக்க முடியாது மேடம். போட்டோம்னா எனக்குள்ளே தெரியும், அது ஒரு நாய்ஸ் வரும். நம்ம நடக்கிறதுக்கு ஸ்டெப்ஸ் வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த கிளாத் சவுண்டு வந்துடும். நான் சிங் மாதிரி போவோம், அங்கே டிஸ்டர்ப் ஆகும். அதுதான் எப்போவுமே ஒரு காட்டனில் ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டுட்டு தான்
சவுண்டுக்கே உட்காருவேன். ஓகே, ஸோ இப்போ நீங்கள் சொன்ன இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் எங்களுக்கு லைவாக கொஞ்சம் பண்ணி காமிக்கிறேன் மேடம். நான் உள்ள வந்து நான் பண்ணி காமிக்கிறேன். இப்போ லெதர் கோட்டு போட்டு அப்படியே நடந்து வர்றாரு. அவர் எப்படி போட்டு நடந்து வர்றாரு அதே மாதிரி கொஞ்சம் கிளாத்தாக வர்றாரு, கோட் ஷூட் மாதிரி இருக்குன்னா அதுக்கு கிளாத்தை மாற்றிக்கணும். இந்த மாதிரி கிளாத்லாம் இந்த ரியல் லைவாக இருக்கும். என் கூட ஆடியோகிராஃபர் சுரேஷ் சார் இருக்காரு. ஸோ ஐம் அட்ரஸிங் யூ கரெக்ட்? ஆடியோகிராஃபருங்கிறது கரெக்டாக இல்லை சவுண்ட் இன்ஜினியர்னு சொல்லணுமா? ஏன்னா இந்த ஆடியோ அப்படிங்கிறது பார்த்தா ஒரு படம் பார்த்தா எல்லா இசையுமே அதில் கேட்குற எல்லா சவுண்டுமே மியூசிக் டைரக்டர் மியூசிக் போட்டிருக்காரு அப்படி தான் தெரியுது. ஸோ பீப்புளுக்கு கொஞ்சம் இந்த ஏரியாவில் கொஞ்சம் அவேர்னஸ் க்ரியேட் பண்ணலாமேன்னுட்டு. ஸோ என்னென்ன டிபார்ட்மெண்ட்ஸ் ஆடியோன்னு எடுத்துக்கிட்டா இருக்குது? இப்போ அதே இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி தான் ஃபிலிம்னு எடுத்தால் ஒன்லி விஷுவல்ஸ் மட்டும்தான். எந்த ஒரு சத்தமாக இருக்கட்டும், டைலாகாக இருக்கட்டும், எஃபெக்ட்ஸாக இருக்கட்டும். எஃபெக்ட்ஸ்னால் இப்போ சும்மா அப்படி தட்டுறேன் அப்படின்னாலும் அது எஃபெக்ட்ஸ் தான். ஒரு பறவை கத்துறதுனாலும் எஃபெக்ட்ஸ் தான். மியூசிக் டைரக்ட் கொடுக்குற மியூசிக் சாங் எதாக இருந்தாலுமே வந்து ஆடியோ, இட்ஸ் ஆடியோ ரிலேட்டட். திடீர்னு ஓடி வராங்க அப்படின்னா அதே மாதிரி ஓடலாம். அது நிற்கும் போது ஒரு ஸ்டே மாதிரி கொடுக்கணும். அது ஒன்று. நான் வந்து முதல்ல கேமரா தான் படித்தேன் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில். 3 years டிஎஃப்டி நான் கேமரா படித்து ஸ்ரீராம் சட்டை ஜாயின் பண்ணி அதுக்கப்புறம் திரும்ப நான் ஆடியோகிராஃபி 3 years இளையராஜா ரெக்கமெண்டில் ஐ டன் சவுண்ட் இன்ஜினியரிங் முடிச்சு அப்படி ஒர்க் பண்ண வந்தேன். ஸோ ஆடியோகிராஃபர்னு நான் சொல்கிறது வந்து ரியலி ஐ எம் ஹாப்பி. ஓகே, இப்போ வந்து இந்த சவுண்டு சம்பந்தமான எல்லா விஷயங்களும் சேர்ந்து உங்ககிட்ட வந்துடும். ஸோ நீங்கள் ஃபைனல் பண்ணுவீங்க? அப்படி இல்லை. ஏன் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், ஆடியோகிராஃபர் ஏன் வெளியில் தெரியல, ஒரு படத்துக்கு ஒரு கேமராமேன், ஒரு எடிட்டர் எல்லாமே இருக்காங்க. சவுண்ட் இன்ஜினியரிங்கில் ஆடியோகிராஃபர் அப்படி வராது. ஸோ அதனால் ஒரு இன்ஜினியருங்கிறது கிடையாது. யார் பேர் வாங்குறாங்கன்னா இன்றைக்கி 5.1 மிக்ஸ் வந்தோடனே ஃபைனலாக எல்லாரும் பண்ணி கொடுத்ததை வச்சு பேலன்ஸ் யார் பண்ணுறானோ அவங்க பேர் மட்டும்தான் வருது ஆடியோ சவுண்ட் டிசைனர்னு வருதே தவிர அதுக்கு பின்னாடி இவ்வளோ ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம் வெளியில் தெரிய மாட்டேங்குது. அது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். கிளாஸை கையில் எடுக்கிறது, தண்ணி ஊற்றுறது, குடிக்கிறது, டவலில் துடைக்கிறது, டச் பண்ணுறது, இது எல்லாமே லைவ். பின்னாடி பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து மரம் இருக்குது, ஸோ அங்கே ஒரு பேர்ட் சவுண்ட் வேணும், ஒரு விண்டு சவுண்ட் வேணும், இதெல்லாம் லைனில் பண்ணுவாங்க. ஸோ இப்படி தான் ஒரு ஷாட்டுக்கும் இவ்வளோ நுண்ணிப்பாக கார்னர் டு கார்னர் கவனித்து ஒரு சவுண்டு கூட மிஸ் பண்ணாமல் ஒர்க் பண்ணுறது தான் சவுண்ட் இன்ஜினியர்ஸும் சவுண்ட் எஃபெக்ட்ஸ் பீப்புளோட வேலை. இதுதான் ஃபாலி ரெக்கார்டிங். ஓகே, ஸோ இப்போ வந்து முடிவாக நீங்கள் வந்து முத்தாய்ப்பாக சொல்லணும் அப்படின்னா ஒரு ஆடியோகிராஃபிங்கிறது ஒரு மூவியில் அப்படின்னா எப்படி நீங்கள் டிஸ்கிரைப் பண்ணி முடிப்பீங்க ஒரு 1 லைனில்? அதான் முடிப்பீங்கன்னு சொல்லிட்டீங்களா, ஃபுல் ஸ்டாப். ஒரு படத்துக்கு வந்து ஃபுல் ஸ்டாப் வைக்கிறது ஆடியோகிராஃபர் தான். ஏன் சொல்கிறேன்னா, இப்போ ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டர் வந்து ஒரு கதை ஒரு டைரக்டர் திங்க் பண்ணுறாரு, பிள்ளையார் சொல்லி போட்டு எழுத ஆரம்பிக்கிறாரு, அதெல்லாம் பேப்பர் தான். அவருக்கு தெரியும் மனசுக்குள்ளே அவருக்கு இதான் வரப்போகிறது அப்படின்னு. ஆனால் அதுவே வரலாம், அதோட கம்மியாக வரலாம், அதோட ஜாஸ்தியாக வரலாம். இது எல்லாரோட டெக்னீஷியனும் சேர்ந்து முடிக்கும் போது தான் தெரியும். ஆனால் உலகத்துக்கு இது எப்படி போய் ரீச் ஆக போகிறது அப்படிங்கிறத ஃபைனலைஸ் பண்ணி பண்ணுறது சவுண்ட் இன்ஜினியர் தான். அது வேறு யாருமே கிடையாது. ஏன்னா ஃபைனலாக ஃபுல் ஸ்டாப் வச்சு இதுதான் அவுட்டு, இதை தான் போய் நீங்கள் சிங்க் பண்ணி அவுட் எடுங்கன்னு கியூபுக்கு அனுப்புறது ஒரு சவுண்ட் மிக்ஸ் பண்ணுற இன்ஜினியர் தான். ஒரு சினிமாவை தியேட்டரில் போய் ஆடியன்ஸ் பார்க்குறாங்கன்றதே எதுக்கு அப்படின்னு கேட்டால் அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸு அப்படிங்கிற வார்த்தை இஸ் ஈக்குவல் டு அந்த ஆடியோங்கிறது நிறைய பேருக்கு தெரியல. ஸோ இப்போ இந்த கொரோனா கோவிட் பீரியடில் பார்த்தோன்னா அந்த 1-1.5 வருஷத்துக்கு மக்கள் எல்லாம் ஓடிடியில் படம் பார்க்குறதுக்கு அடாப்ட் ஆகிட்டாங்க. அப்போது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அந்த ஆடியோங்கிறது மிஸ் ஆகுதா, இல்லை அது அவங்களுக்கு எப்படி காம்பன்சேட் ஆகி கிடைக்கிறது? இல்லை, காம்பன்சேஷன் மிஸ் ஆகுறதுன்றது இல்லை. தியேட்டரில் படம் பார்க்கணுங்கிறவன் தியேட்டரில் போய் பார்ப்பான். அதான் ஃபுல்ஃபில்லாக இந்த படம் ஆடியோவோட ரொம்ப பயங்கரமாக இருக்குது, ஆடியோவோட ஒரு ஆக்ஷன் மூவி, அதுனா தியேட்டரில் பார்த்தா தான் அந்த ஃபீல் கிடைக்கும், தியேட்டரில் தான் போய் பார்க்குறாங்க. அதில் குறைகள் எதுவும் இல்லை. பட் ஓடிடின்ற ஒரு பிளாட்ஃபார்ம் வந்து இட்ஸ் ஈக்குவல் டு தியேட்டர்ஸ் தான். பட் என்ன விஷயம்னா, தியேட்டருக்கு போனால் 5.1 ஆல்ரெடி எல்லா செட்டப்பும் இருக்குது, 11.1 எல்லாமே இருக்குது. பட் ஓடிடி டிவியில் பார்க்கும்போது நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் அந்த ஸ்டுடியோ செட்டப் கிடையாது. இந்த விஷுவல் இல்லாமல் ஈவன் ஏஆர்எம்மானுடைய சாங்ஸே சில சாங்ஸு நம்ம காரில் ஆடியோ ப்ளே பண்ணும்போது ஒரு சில ஆடியோவே கேட்காது, ஒரு சிலது மட்டும் கேட்கும், ஒரு சிலது மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு தோணும். இல்லை அதான் அது சொன்னேன்னு, அந்த பேலன்சிங் அப்படிங்கிறது வந்து சேம் தான். பேலன்சிங் சேம் தான். பேலன்ஸ்னால் ஃபைனலாக மிக்ஸ் பண்ணி இந்தந்த மியூசிக் இந்தந்த சவுண்ட்ஸ் இந்தந்த லெவல்ஸில் கேட்கணுங்கிறது வேறு. பட் அது எப்படி ஸ்ப்ளிட் ஆகி இப்போது எல்லா ஸ்பீக்கர்ஸ்க்கும் ரூட் ஆகுதுங்கிறது தான் மெயின். அதை வந்து இப்போ தியேட்டருக்கும் சேனலுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ சேனலுக்குன்ற போது இன்றைக்கி ப்ராட்காஸ்டிங் அப்படின்னு இப்போ நெட்ஃப்ளிக்ஸ் இதெல்லாம் போனீங்கன்னா
அவன் ஒரு இது கொடுத்துருக்கான், ஒரு டிபி லெவல்னு, ஒரு ரெஃபரன்ஸ் லெவல். இந்த லெவலில் தான் நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லா சேனல்ஸ்க்கும் இப்போ வந்தாச்சு, ஓடிடிக்கு வந்தாச்சு. ஸோ வந்து ப்ராட்காஸ்ட் மாஸ்டரிங் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல் ஓடிடிக்கு. அது உண்மையாக எல்லா சவுண்ட் இன்ஜினியர்ஸும் இதை தெரிஞ்சுக்கணும். அந்த ஆடியோ பேலன்சிங்கிறது வந்து இப்போ வந்தாச்சு, இனிமேல் எல்லாமே என்ஜாய் பண்ணுவாங்க அது. ஓகே சார், தேங்க்யூ. நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. பார்க்குற ஆடியன்ஸ்க்கும் சரி, ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்குமே சரி, ஐ ஓப்பனர் மாதிரி நிறைய இன்புட்ஸும் கொடுத்துருக்கீங்க. தேங்க்யூ ஸோ மச். ஒரு உள்ளே மாட்டிக்கிட்டாங்க, அவங்க எப்படி தட்டி கூப்பிடுறாங்க பண்ணுறாங்கிறது இதை பண்ணலாம். இந்த மாதிரி ட்ரில் சவுண்டில் நிறைய சவுண்டுக்கு மாற்றி எப்படி வேணால் பண்ணிக்கலாம். ஹலோ சசி சார், உங்களுடைய நானி ஸ்டுடியோங்கிறது டிவி போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு ரொம்ப ஃபேமஸ் ஆனதுன்னு நமக்கு தெரியும். இப்போது அதோடைய சிஸ்டர் கன்சர்னாக எமோஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்டுடியோவில் இப்போ மூவிஸ்க்கான போஸ்ட் ப்ரொடக்ஷன் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ இதில் என்ன விதமான டெக்னிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்ஸ், அப்கிரேடேஷன்ஸ் எல்லாம் இருக்குது? இப்போ வந்து இப்போ லேட்டஸ்ட்டு இந்த ப்ரோ டூல்ஸ் செட்டப்பு தான் இப்போ இதில் இருக்குது. லேட்டஸ்ட்டு தான் வெர்ஷன் ஆவிடோட ஃபுல் இது. ஃபிலிமுக்கு அட்வான்ஸு என்ன இருக்கோ இப்போ அப்டேட்டில் இருக்குது இந்த இது. இங்கே வந்து வாய்ஸ் ரெக்கார்டிங் பண்ணிக்கலாம், லைவ் எஃபெக்ட்ஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம், படங்களோட 5.1 மிக்சிங் பண்ணிகிட்டு இருக்கோம், எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த மியூசிக் பாட்டு ரெக்கார்டிங், சாங் ரெக்கார்டிங் வந்து ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லா வசதியும் இருக்குது இங்கே பண்ணுறதுக்கு, நல்ல குவாலிட்டியோட பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஆடியோனா நமக்கு வந்து தேவைப்படுற இன்புட், என்ன விதமான இன்புட்டும் எடுத்து எந்த விதமான அவுட்புட் தேவைப்படுதோ அந்த இதுக்கு ஏற்ற மாதிரியான அவுட்புட் கொடுக்கணும். எல்லா இதுவும் கொடுத்துருங்க. இப்போ வந்து ஃபாரின் ஃபிலிம்ஸில் இப்போ பண்ணிகிட்டு இருக்கோம் நம்ம. அது ஸ்ட்ரைட் ஃபிலிம், டப்பிங் கிடையாது, டைரக்ட். இப்போ லேட்டஸ்ட்டு வந்து ஈஜிப்த் ஒரு ஃபிலிம் வந்து லைவ் எஃபர்ட்ஸ் ஃபுல்லாக இங்கே தான் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போது பழைய காலத்து படங்கள் வந்து டிஜிட்டல் அப்டேட்டுக்கு வந்து என்ன வேணுமோ அதெல்லாம் ஒரு கிட்டத்தட்ட வந்து இப்போ கமல்ஹாசன் படம்ல ஒரு 5-8 படங்கள் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். டிஜிட்டல் இதில் வந்து 5.1 இதில் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். 80s and 70s அந்த படங்கள்லாம் இப்போ டிஜிட்டல் கன்வர்ஷனில் வந்து அதோட 5.1 மிக்சிங் வந்து நம்ம ஸ்டுடியோவில் பண்ணி கொடுத்துருக்கோம். பாலாஜி சார், யூ ஆர் ஒன் ஆஃப் தி சீனியர் எக்ஸ்பீரியன்ஸ்ட் ஸ்கில்டு பர்சன் இன் ஆடியோகிராஃபி ஃபீல்ட். ஸோ இப்போ வந்து இந்த ஃபாலே ஆர்ட், அது சவுண்ட் எஃபெக்ட்ஸில் வந்து ரொம்ப பேர் இப்போது கவனித்து பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க, ஒரு அவேர்னஸ் இருக்குது. ஸோ நீங்கள் ஒர்க் பண்ண ஆரம்பித்த அந்த பீரியடில் இந்த ஃபோலேங்கிறது என்ன ஃபார்மில் இருந்தது? அப்போவே ரெக்கக்னிஷன் இருந்துச்சா? நிச்சயமாக. அதாவது அனலாக் பீரியட், மோனோ பீரியடில் பார்த்தீங்கன்னா சவுண்ட் எஃபெக்ட்ஸ் இருந்தது. பட் அப்போ வந்து அது ஒரு பார்ட் ஆஃப் த ஒர்க்கை மட்டும் தான் இருந்தது. ஆஃப்டர் த என்ட்ரி ஆஃப் டிடிஎஸ் அண்ட் டால்பி, அது அந்த ஃபார்மேட் வந்த பின்னாடி சவுண்ட் எஃபெக்ட்ஸுக்குன்னு ஒரு தனி இம்பார்ட்டன்ஸ் வந்து அதுக்கு கொடுக்க வேண்டிய அந்த ஃபார்மேட்டில் அது கண்டிப்பாக இருந்தால் தான் நல்லா இருக்குங்கிற ஒரு ஃபார்மேட் அது. ஆக்சுவலி டயலாக் எஃபெக்ட்ஸுங்கிறது வந்து மியூசிக்கு அப்புறமா இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சாங், மியூசிக்கு, டயலாக் எப்போவுமே வந்து ஒரு படத்தில் ஸ்டாண்டர்டாக இருக்கிற விஷயம். பட் எஃபெக்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து ஆஃப்டர் 90s செப்பரேட்டட் ட்ராக்ஸ் எடுக்கிறது, ட்ராக் எடுத்த பின்னாடி மிக்ஸ் பண்ணுறது. அதுக்கு முன்னாடி ஸ்ட்ரெயிட் மிக்சிங்னு ஒரு ஃபார்மேட் இருந்தது. அதில் வந்து அவங்களுக்கு தேவைப்பட்ட இடத்துல அந்த எஃபெக்ட்ஸை கொடுத்து அதை ஃபில் பண்ணிப்பாங்க. ஹாலிவுட் பிக்சர்ஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது அந்த அந்த 5 அந்த டால்பி டிடிஎஸ்க்கு உண்டான ஒரு சவுண்டுக்கு இம்பார்ட்டண்ட் இருக்கிற படமாக வந்தது ஃபஸ்ட் ஸ்பீட்னு ஒரு படம். அதுதான் உங்களுக்கு அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் சவுண்டுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருந்தது. ட்ராவலிங்ஸ்லாம் கிடச்சிது. ஆடிட்டோரியமில் உட்கார்றப்போ சவுண்டோடைய ட்ராவலிங் எப்படி போகும், ஒரு வண்டி போனால் லெஃப்ட்லேருந்து ரைட் போனால் அந்த வண்டி லெஃப்ட்டு ரைட், அதே மாதிரி ஒரு சாப்பர் எதுனா கிராஸ் ஆச்சு, ஒரு கிராஃப்ட் எதுனா கிராஸ் ஆச்சுனாக்கா அது எப்படி போகுதோ அதே மாதிரி நம்ம ஆடிட்டோரியமில் ஃபீல் பண்ணுற ஒரு ஃபார்மேட் வந்த பின்னாடி தான் இந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸுக்கு ஒரு முக்கியமான இம்பார்ட்டன்ட் கிடைச்சது. ஓகே. ஸோ இப்போ இந்த ஆடியோகிராஃபிங்கிற ஃபீல்டில் நீங்கள் சொன்ன மாதிரி டப்பிங், மியூசிக்கு, அதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணுறது, இதெல்லாம் வந்து இன்னும் பீப்புளுக்கு அவேர்னஸ் இல்லை, பெருசாக தெரியறது இல்லைன்னும் போது இப்போ இதில் ஒர்க் பண்ணுறதுக்கான டெக்னீஷியன்ஸ் டிமாண்டில் இருக்காங்களா? கண்டிப்பாக. ஓகே. ஆக்சுவலாக என்னன்னாக்கா அந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுலேயே 2 பார்ட் இருக்குங்க. எப்படின்னாக்கா ஒன் இஸ் ஃபோலி, நீங்கள் பார்த்தது. அனதர் இஸ் லைன் ஒர்க்குன்னு சொல்லுவோம். ஃபோலி ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் அது இட்ஸ் எ வெரி கிரியேட்டிவ் ஜாப், எக்ஸ்ட்ரீம்லி வெரி கிரியேட்டிவ். அது வந்து அவ்வளோ சாதாரணமாக நம்ம என்னென்னா சிங்கில் கொடுக்கணும் ஃபஸ்ட் பாயிண்ட், அந்த சவுண்ட் மாதிரியே க்ரியேட் பண்ணணும்.
பட் அதை நீங்கள் எப்படி க்ரியேட் பண்ணுறீங்கன்றது வந்து யாருக்கும் தெரியாது. ஏன்னா இது வந்து பெருசாக டிகிரி படிச்சுட்டு அந்த மாதிரி ஜாப் கிடையாது. இட் இஸ் பியூர்லி க்ரியேட்டிவ் எஸ்தட்டிக் சென்ஸ் தான். அந்த டிபார்ட்மெண்ட் பீப்புள் வந்து வெரி ஃபியூ, ரொம்ப கம்மி தான். இப்போ அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல ரெக்கக்னைசேஷன் கிடைக்கணும். எனக்கு தெரிஞ்சு என்னோட பர்சனல் ஒப்பீனியன் சொல்கிறேன். சினிமாவில் ஒரு ஈடுபாடு இருந்தது. இந்த வேலைக்கு போகும்போது எங்கள் ஓனர் செய்கிற அந்த சவுண்டு கிரியேட்டிவ்ஸ்லாம் பிடிச்சி போய் நானும் அந்த வேலையில் ரொம்ப ஈடுபாடு எடுத்து செஞ்சு இப்போ 15 வருஷமாக இந்த வேலையில் ஈடுபாடு எடுத்து செஞ்சுட்ருக்கேன். அந்த கேட் சவுண்ட்ஸ், புஷ் ஸ்டெப்ஸ், கவு ஸ்டெப்ஸ்லாம் அதெல்லாம் ஒரு க்ரியேட்டிவ்ஸான சவுண்ட்ஸ் தான். தேவைப்பட அந்த ஒரிஜினல் பொருளை வச்சு அந்த சவுண்ட்ஸை பண்ணுவோம். இல்லைன்னா ஆர்டிஃபிஷியலாக க்ரியேட் பண்ணி சவுண்ட்ஸ் கொடுப்போம். உதாரணத்துக்கு பறவைனா கார்ட்ஸை வச்சு கொடுப்போம், லெதர்ஸை வச்சு கொடுப்போம். அதேமாதிரி கவு ஸ்டெப்ஸு பார்த்தீங்கன்னா அதை சில உட்டை வச்சு கொடுப்பாங்க, ஷூ ஸ்டெப்ஸை வச்சு கொடுப்பாங்க, கொஞ்சம் காஞ்ச இலையை போட்டு கொடுப்பாங்க. நம்ம பண்ணுற க்ரியேட்டிவிட்டி வச்சு தான் அந்த சவுண்ட்ஸை பண்ணுறது. நம்ம சினிமா இண்டஸ்ட்ரியில் பாம்பே போனாலும் சரி, எங்கே போனாலும் சரி, சென்னை இண்டஸ்ட்ரி பீப்புள் வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட் பீப்புள்ன்ற பேர் வாங்கியிருக்காங்க. ஸோ ஒர்க்மேன்ஷிப்பில் வந்து சென்னை பீப்புள் தான். ஈவன் ஆடியோகிராஃபர் ஆர் சவுண்ட் எஃபெக்ட்ஸ் பர்சன்ஸ். எவ்வளவோ ஹிந்தி ஃபிலிம்ஸ், எவ்வளோ பெரிய பெரிய படங்கள் சென்னைக்கு வந்து பண்ணிட்டு போன படங்கள்லாம் நடந்தது. ஸோ இந்த ஆடியோகிராஃபி அப்படிங்கிறது ஒரு விஷுவல் மீடியமில் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டு, அதோடைய ஹிஸ்ட்ரி, அதோடைய ட்ரான்ஸ்ஃபர்மேஷன், அதில் இருக்க டெக்னீஷியன்ஸுடைய ஸ்கில் பற்றி, அண்ட் ஈவன் அந்த கிராஃப்ட் இப்போது ஸ்கை இஸ் த லிமிட், நமக்கு வந்து ஸ்கில்லை டெவலப் பண்ணிக்கிறதுக்கோ வேலை வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாலும் ஒரு பக்கத்தில் எவ்வளோ டிபார்ட்மெண்ட்ஸில் வேலை செய்யறதுக்கான ஸ்கில்டு பீப்புள் தேவைப்படுது. கண்டிப்பாக இது என்னென்னா இதுக்குன்னு ஃபெப்சி இருக்குது, அதுக்குன்னு ஆடியோகிராஃபர் யூனியன் இருக்குது. இது என்னன்னாக்கா வழியாக, அதாவது இதுக்கு முன்னாடி இருந்தவங்க, அதாவது இந்த இதில் ஒரு விஷயத்த சொல்லி ஆகணும். இந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஒரு மியூசிஷியன் தான் அதை வந்து ஃபஸ்ட்டு க்ரியேட் பண்ணார். ஒன் மிஸ்டர் வைரம். வைரம்ங்கிறவர் தான் வந்து இந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸுடைய பிதாமகன்னு சொல்லலாம். அவர்கிட்ட இருந்து வந்த அசிஸ்டன்ட் அதில் இன்னமும் இருக்கார், ரொம்ப ஃபெமிலியர் பர்சன், மிஸ்டர் சேதுன்னு சொல்லிட்டு. அவர் வந்து இன்றைக்கி டாப் ஃபிலிம்ஸ் எல்லாமே அவர் தான் பண்ணிகிட்ருக்கார் தமிழ் இண்டஸ்ட்ரியில். இதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுக்கு வந்து இப்போ நம்ம எல்லாருமே பெருசாக அதை கான்சன்ட்ரேட் பண்ணலை. இப்போ மியூசிக் வந்து ஃப்ளூட்னு தெரியும், வயலின் தெரியும். பட் என்னென்னா அக்கார்டிங் டு த டோன்ஸ், இப்போ இந்த சவுண்டு, இந்த கை வச்சோம்னா இப்படி தான் சவுண்டு வரும், இல்லை இந்த கார் வந்து இடித்தா இப்படி தான் ஒரு சவுண்டு வரும், கண்ணாடி உடஞ்சா இப்படி தான் சவுண்டு வரும், ஒரு சருகில் நடந்து போனால் இப்படி தான் சவுண்டு வரும், அப்படிங்கிறத அவங்களே க்ரியேட் பண்ணி கொடுக்குற விஷயம் வந்து இட் இஸ் அமேசிங். அதில் நிறைய டெவலப்மெண்ட் ஆகிடுச்சு இப்போது. ஆனால் இன்னும் அந்த விஷயம் வந்து இன்னும் பப்ளிக்கு பெருசாக ரீச் ஆகலை. சவுண்டை பொறுத்த வரைக்கும் வி ஆர் ஒர்க்கிங் வெரி யூனிவர்சலி, ரொம்ப பக்காவாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். பட் இதுக்குண்டான ரெக்கக்னைசேஷன், இதுக்குண்டான ப்ரொமோஷன்ஸ், இன்ஃபேக்ட் கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு வந்து அதுக்குன்னு தனியாக ஒன்றும் இது வரைக்கும் சொல்லலை. பட் இதுக்கப்புறம் இந்த ஒரு விஷுவலுக்கு அப்புறம் டெஃபினட்டாக இதுக்கெல்லாம் ஒரு இம்பார்ட்டன்ஸ் கிடைச்சா, அவேர்னஸ் கிடைச்சா. ஓகே சார். ஸோ உங்ககிட்ட பேசினதில் வந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இந்த ஆடியோகிராஃபி ஃபீல்டை பற்றியும் தெரிஞ்சுது. ஸோ யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து இந்த ஆடியோகிராஃபி ஃபீல்டில் வந்து நிறைய ஸ்கோப் இருக்குது, அவங்க வந்து அவங்களுடைய டேலண்ட்டை ஷோகேஸ் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சுது. ஸோ கொஞ்சம் ஃபோலே ஆர்ட்லாம் பார்த்தோம், இன்னும் கொஞ்சம் எக்ஸ்க்ளூசிவாக இன்னும் கொஞ்சம் கூட உங்கள் ஆர்டிஸ்ட் பெர்ஃபார்ம் பண்ணுறதை பார்த்து அது எப்படி சிங்கில் இருக்குங்கிறதையும் கொஞ்சம் பார்த்துக்கணும். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் யுவர் டைம் சார். சினிமாங்கிறது ஒரு கனவு தொழிற்சாலை. இதில் பொதுமக்களுக்கு முதல்லலாம் தெரிஞ்சது நடிகைகள் மட்டும்தான். அதுக்கப்புறம் இது வந்து ஒரு வாஸ்ட் ஃபீல்டு, இதில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஏரியாஸ்லாம் இருக்குது அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக மக்களுக்கு அவேர்னஸ் வந்துகிட்டே இருக்குது. அதுபோல் தான் இந்த ஆடியோகிராஃபி அப்படிங்கிற ஃபீல்டு வந்து எவ்வளோ வாஸ்டானது, இது எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான ஃபீல்ட், இதில் க்ரியேட்டிவாக இருக்குது, எல்லாருக்குமே வந்து ஒர்க் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படிங்கிறதும் இந்த ஷோ மூலிமா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மீண்டும் இதே போல் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூனிக்கான ஷோ மூலிமா உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். அன்டில் தென் பை.